ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுக லோகபந்த நிஜகுண நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் 29வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் நவாக்கிரி சக்கரத்தை வைத்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சகலமும் இந்த உலகில் கிடைக்கும் என்று உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். புகையில்லை சொல்லிய பொன்னொழி உண்டா, புகையில்லை கொள்வது இல்லாமையினாலே, வகையில்லை வாழ்கின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் திகையில்லை சக்கரம் சேர்ந்தவர்தாமே. புகையில்லை சொல்லிய பொன்னொழி உண்டாம், துன்பம் துயரம் இவையெல்லாம் இல்லை. தவ யோகிகள் காணுவதற்காக சொல்லப்படுகின்ற உண்மையமான உள்ளொளி உள்ளத்துக்குள்ளே காணக்கூடும். யாருக்கு? எவர் ஒருவர் நவாகிரி சக்கரத்தை வைத்து வழிபடுகிறார். புகையில்லை கொல்வது இல்லாமையினாலே, கொலை இல்லை, பிற உயிர்களை அவர்கள் துன்புறுத்துவதில்லை. எனவே கருப்பையாகிய குகையில் பிறந்து வரும் துன்பம் அவர்களுக்கு இல்லாது போகும், மறுபிறப்பு இல்லை என்று. வகையில்லை வாழ்கின்ற மண்ணுயிர்க்கெல்லாம், உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் வாழ்வில் கடைத்தேற இதைவிட சிறந்த வழி வேறு எதுவுமே இல்லை. சிகையில்லை சக்கரம் சேர்ந்தவர்தாமே. இந்த நவாகிரி வழிபாடு செய்பவர்கள் அடையும் பலனுக்கும் ஆற்றலுக்கும் முடிவேதும் இல்லை என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் புகையில்லை சொல்லிய பொன்னொழி உண்டாம், புகையில்லை கொள்வது இல்லாமையினாலே, வகையில்லை வாழ்கின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் சிகையில்லை சக்கரம் சேர்ந்தவர்தாமே. துன்பமில்லை, துயரமில்லை, தவயோகிகள் காணுவதாக சொல்லப்படுகின்ற பொன்மயமான உள்ளொளி உள்ளத்துக்குள்ளே காணக்கூடும் நவாக்கிரி சக்கரத்தை வழிபட்டார். அது மட்டுமல்ல, இங்கே கொலை இல்லை, பிற உயிர்களை துன்புறுத்துவதில்லை. எனவே கருப்பையாகிய குகைக்கு புறந்து மீண்டும் பிறக்கின்ற துன்பத்துயர் அவர்களுக்கு இல்லை. உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் வாழ்வில் கடைத்தேற இதைவிட சிறந்த வழி வேறு எதுவும் இல்லை. எனவே நவாகிரி சக்கரத்தை நன்கு வழிபட்டு அதனால் அடைகின்ற பயனும் ஆற்றலும் முடிவேறும் இல்லை என்பதால் தொடர்ந்து நவாகிரி சக்கரத்தை அமைத்து அன்னை பராசக்தியை வழிபடுங்கள் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.